அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். என்னுடைய பேர் முனைவர் ஆனந்த கிருஷ்ணவேணி. உளவியல் துறை தொழில்நுட்ப வல்லுநராக வேளாண்மை அறிவியல் நிலையம் நீடாமங்கலத்தில் பணிபுரிகிறேன். அதாவது நம்மளுடைய தமிழ்நாட்டில் பொறுத்தவரை பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம கால்நடைகளுக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுக்காமல் இருக்கிறோம். ஏன்னு கேட்டால் கால்நடைகளுக்கு தேவையான தீவன உற்பத்தியை நம்மளால் கொடுக்க முடியலை. இப்போ பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து நம்ம இருக்கக்கூடிய கால்நடைகளின் எண்ணிக்கைக்கு வந்து எவ்வளோ பசுந்தீவனம் தேவை என்று பார்த்தோம்னா 82 டன் தேவைப்படுது. ஆனால் நம்மளுடைய உற்பத்தி பார்த்திங்கன்னா வெறும் 12 டன்னு தான் இருக்குது. அப்போ இந்த பசுந்தீவன குறைபாடு இருக்கிறனால இன்றைக்கி நம்மளுடைய விவசாயிகள் வந்து இந்த கால்நடைகளுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்க முடியாமல் இருக்கிறாங்க. அப்போ இந்த பசுந்தீவனங்கள் எதுக்காக பயன்படுது? இப்போ கால்நடைகளுக்கு வந்து நம்ம சாதாரணமாக இப்போ வீடுகளில் வச்சுருக்கக்கூடிய கால்நடைகளில் வந்து நம்ம வரப்புகளில் மேய விடுறோம். அதே மாதிரி இப்போ மாட்டுக்குன்னு பார்த்தோம்னா நெல் அறுத்த பிற்பாடு இந்த வைக்கோலை தான் தீவனமாக போட்டுக்கிட்டு இருக்கோம். அப்போ தீவன செலவு வந்து மேலும் பால் உற்பத்தி திறனை அதிகரிக்கிறதுக்காக தீவன செலவு வந்து அடர் தீவனங்களை கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து போட்டு கொடுக்கும். அப்போ பார்த்தோம்னா உற்பத்தி செலவு வந்து அதிகமாகிட்டுருக்கு. அப்போ இந்த உற்பத்தி செலவை வந்து எப்படி குறைக்கலான்னு பார்த்தோம்னா இந்த பசுந்தீவன பயிர்களை வந்து நம்ம கால்நடைகளுக்காக நம்மளுடைய ஒரு நமக்கு எப்படி தானியங்களை உற்பத்தி பண்ணுறோமோ அது மாதிரி கால்நடைகளுக்கு தேவையான பசுந்தீவனங்களை உற்பத்தி பண்ண வேண்டியது நம்மளுடைய கடமையாக இருக்குது. இப்போ இந்த பசுந்தீவனம் கொடுக்கறனால கால்நடைகளுக்கு என்ன பயன்னு பார்த்தோம்னா மிக முக்கியமாக பார்த்தோம்னா இந்த இனப்பெருக்கத்திற்கு அதாவது சரியாக செனப்பிடிக்கலைன்றது ஒரு மிக முக்கியமான ஒரு குறைபாடாக இருக்குது. இந்த குறைபாடை நிவர்த்தி செய்யணும்னா அவசியம் நம்ம கால்நடைகளுக்கு வந்து பசுந்தீவனங்களை உற்பத்தி பண்ணி கொடுக்கணும். இதை தவிர பார்த்திங்கன்னா பசுந்தீவனம் கொடுக்கறனால எளிதில் செரிமானமாகும். கால்நடைகள் நல்ல ஆரோக்கியமாக எந்த விதமான நோய் இல்லாமல் பாதுகாக்கப்படும். உற்பத்தி திறனும் அதிகரிக்கப்படுது. அப்போ நம்மளுடைய செலவு குறைக்கப்பட்டு உற்பத்தி திறன் அதிகரிக்கணும்னா நமது கால்நடைகளுக்கு அவசியம் நம்ம கட்டாயம் பசுந்தீவன பயிர்களை உற்பத்தி செய்ய வேண்டியது நமது தலையாய கடமையாக இருக்குது. அப்போ நம்ம விவசாயம் வந்து நம்ம ஏற்கனவே வந்து இன்றைக்கு இருக்க காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா விவசாய நிலங்கள் குறைந்து கொண்டே இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எப்படி நீ தனியாக கால்நடைகளுக்குன்னு இடம் ஒதுக்க முடியுமான்ற ஒரு கேள்விக்குறி வந்து நம்மளுடைய விவசாயிகள் மத்தியில் இருக்குது. நம்ம அப்படி நினைக்காம அதாவது கால்நடைகளும் நம்மளது குடும்பத்தில் ஒரு அங்கத்தினர் அந்த ஒரு பார்வையோடு நமக்கு சாகுபடி செய்யக்கூடிய நிலப்பரப்புலேயே ஒரு குறைந்த அளவு நிலப்பரப்பை வந்து நம்ம பசுந்தீவன உற்பத்திக்காக நம்ம பயன்படுத்தணும். இந்த பசுந்தீவன உற்பத்தின்ற பார்த்திங்கன்னா இதில் வந்து குறிப்பாக இப்போ அதிக மகசூல் தரக்கூடிய தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்திலேருந்து வெளியிடப்பட்ட கோ4ன்ற கம்பு நேப்பியர் தீவன ஒட்டுப்புல் ஒன்று இருக்குது. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா இந்த நிழலை தாங்கி வளரக்கூடிய கினியா புல் அதாவது கோயம்புத்தூர்லேருந்து வெளியான கினியா கிராஸ் GG3 என்று சொல்லக்கூடிய ஒரு ரகமும் இருக்குது. இதை தவிர புரதச்சத்துக்காக வேலி மசால். இப்போ இந்த 3 இதையும் வந்து அதாவது தீவன பயிர்களை பொதுவாக வந்து 3 கேட்டகரியில் பிரிக்கலாம். அதாவது பசுந்தீவன புல் வகை, பயிர் வகை, மரவகை பயிர்கள் இந்த 3 வகையாக பிரிக்கலாம். இந்த 3 எப்படி நம்ம வந்து இப்போ கால்நடைகளுக்கு வந்து கொடுக்கலான்னு பார்த்தோம்னா பசுந்தீவன வங்கி அல்லது பசுந்தீவன பூங்கான்னு சொல்லுவாங்க. அதாவது 3 வருஷம் வந்து கம்பு நேப்பியர் தீவன ஒட்டுப்புள்ளையும் நடுவில் 1 வருஷம் வந்து வேலி மசால் என்று சொல்லக்கூடிய தீவன பயிர் வகை பயிரையும் அடுத்த 3 வருஷம் வந்து நம்ம கினியா புல்ன்ற 3 வருஷம் கினியா புல்லையும் நடணும். இதில் மிக முக்கியமானது என்னென்னு கேட்டிங்கன்னா இப்போ இந்த புல்வகை பயிர்கள் வந்து கார்போஹைட்ரேட் என்று சொல்லக்கூடிய மாவுச்சத்து வந்து அதிகமாக இருக்கும். பயிர் வகை பயிரில் வந்து புரதச்சத்து இருக்கும். நமது உடலுக்கு எப்படி நம்ம வந்து மாவுச்சத்து புரதச்சத்தை பேலன்ஸாக சாப்பிட்றோமோ சீராக அதே மாதிரி நம்மளுடைய கால்நடைகளுக்கு வந்து ஒரு சமச்சீர் சத்தான உணவு கொடுக்கணும்னா இந்த பசுந்தீவன வங்கி வந்து மிகவும் முக்கியம். இது மிக முக்கியமாக இதில் அறுவடை எப்படி பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நேராக பண்ணாமல் சாலுக்கு குறுக்கா அதாவது 3 வருஷம் புல் 1 வருஷம் வேலி மசால் 3 வருஷம் புல்லுன்னு இருக்கப்போ சாலுக்கு குறுக்கால் அறுவடை பண்ணுறப்ப என்ன ஆகும்னா அந்த புல் பயிருன்னு மாற்றி அந்த சரிவிகித சத்தான உணவு வந்து நம்மளுடைய கால்நடைகள் கிடைக்கும். இதை தவிர இந்த தீவன வங்கியை சுற்றி பார்த்திங்கன்னா பசுந்தீவன மர வகைகளான அதாவது சுபாபுல் என்று சொல்லக்கூடிய சவுண்டல், அகத்தி, கிளைரிசிடியா, கல்யாண முருங்கை இந்த மாதிரி பயிர் வகை குடும்பத்தை சார்ந்த தீவன மரங்களை பயிரிட்டு வந்தோம்னா அதிலிருந்து நம்மளுடைய பசுந்தீவன தேவையை வந்து கால்நடைகளுக்கு தேவையான பசுந்தீவனத்தை நம்ம கொடுக்கலாம். அப்போ என்னென்னா விவசாயிகளுக்கு வந்து ஒட்டுமொத்த உற்பத்தி திறன் வந்து கணிசமான அளவு குறைக்கப்பட்டு கால்நடைகள் வந்து ஆரோக்கியத்தோடு பேணப்படுது. இத்தனை செய்ய முடியலைன்னு நினைக்கிறக்கூடிய விவசாயிகள் வந்து வெறும் கோ4 என்று சொல்லக்கூடிய கம்பு நேப்பிய தீவன ஒட்டுப்புல் அது வந்து இருக்கிறதுலே அதிக மகசூல் தரக்கூடியது. எல்லா விதமான தட்பவெப்ப நிலைகளையும் எல்லா விதமான மண் வகைகளையும் வளரக்கூடியது. இப்போ இந்த புல்லை எப்படி சாகுபடி பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 ஏக்கர் எடுத்துக்கிறாரு விவசாயி. ஒரு 1/2 ஏக்கர் நடவு பண்ணோன்னா நிலம் தயாரிக்கிறதுக்கு அவருக்கு தோராயமாக வந்து ஒரு 2000 ரூபா ஆகும். அடுத்து இதுக்கு எவ்வளோ கரணைன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து தண்டுக்கரணை அல்லது வேர்க்கரணை மூலமாக அது வந்து இனப்பெருக்கம் செய்யப்படுது. அப்போ இது வந்து ஒரு ஏக்கருக்கு ஏறத்தாழ 8000 கரணை. அப்போ 1/2 ஏக்கர் நடணும்னா விவசாயிக்கு வந்து ஒரு 4000 கரணை தேவைப்படும். ஒரு 50 பைசா ரேட்டுக்குன்னு வச்சு பார்த்தோம்னா தோராயமாக ஒரு 8000 ரூபா செலவாகுது. அடுத்து பார்த்திங்கன்னா நடவு செய்யணும். நடவு செய்கிறதுக்கு ஒரு 1500 ரூபா செலவு.
அதே மாதிரி உரச்செலவும் பார்த்தோம்னா ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஏக்கருக்கு வந்து ஒரு 30 கிலோ யூரியாவும் ஒரு 60 கிலோ சூப்பர் பாஸ்பேட்டு ஒரு 14 கிலோ பொட்டாஷ் தான் வந்து அடியுரமாக தேவைப்படும். இந்த அரை ஏக்கர் வந்து உரச்செலவு பார்த்திங்கன்னா வெறும் 1500 தான். அடுத்து அறுவடை நீர்ப்பாசனம் பண்ணிங்கன்னா அது ஒரு 2000 செலவு. அப்போ அறுவடைக்கு ஒரு 2000 செலவு. அப்போ ஆக மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு அரை ஏக்கரில் ஒரு விவசாயி வந்து புல் போடணும்னா அவருக்கு தோராயமாக வந்து ஒரு 30,000 செலவாகும். ஆனால் அதுலேருந்து கிடைக்கக்கூடிய மகசூல் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு இது வந்து குறைந்தபட்சம் ஒரு 200லேருந்து 300 கிலோ அதாவது மொத்தம் பார்த்திங்கன்னா அவருக்கு ஒரு அரை ஏக்கர்லேருந்து குறைஞ்சபட்சம் ஒரு வருஷத்தில் வந்து ஒரு 90,000 வந்து அவருக்கு வந்து கிடைக்கக்கூடிய மொத்த செலவு. அதில் செலவு பார்த்திங்கன்னா வெறும் ஒரு 20,000லேருந்து 30,000. அப்போ நிகர லாபம்னு பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து ஒரு 60,000 வரைக்கும் கிடைக்கக்கூடும். இந்த தீவனப்புல்லை வந்து அவர் தன்னுடைய கால்நடைகளுக்கு மட்டும் பயன்படுத்தாமல் இதை வந்து ஒரு விதைக்கரணை உற்பத்தி பண்ணால் கூட அவர் வந்து கட்டாயம் வந்து அவருக்கு ஒரு லாபகரமான ஒரு தொழிலாக இருக்கும்.